வெல்கம் டு ஜாஸ்மின் கிச்சன். இன்னைக்கு நம்ம என்ன டிஷ் பார்க்க போறோம்னா, நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச சிக்கன் 65 தான் பார்க்க போறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: நான் இன்னைக்கு 100 கிராம் சிக்கன் எடுத்திருக்கேன். நல்லா பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 1 ஸ்பூன் சில்லி பவுடர், 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1 ஸ்பூன் கர்ட், 1/2 ஸ்பூன் உப்பு, கொஞ்சோண்டு கேசரி பொடி. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பவுலில் சிக்கன் எடுத்துக்கலாம். அதில் சில்லி பவுடர், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கர்ட், salt, கார்ன்ஃப்ளவர் மாவு, கேசரி பொடி. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பிசையணும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வைக்கணும். இப்போ 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ இதை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். ஃபஸ்ட் நம்ம ஒரு கடாயை வச்சுக்கலாம். அதில் எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் நல்லா காயணும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ சிக்கனை பொரிச்சு எடுத்துடலாம். நீங்கள் சிக்கன் போட்ட உடனே கரண்டி விட்டு கிண்டி விட்டுறக்கூடாது. அப்புறம் சிக்கனோட மசாலாலாம் தனியாக போயிடும். கொஞ்ச நேரம் வெந்ததுக்கப்புறம் நீங்கள் லைட்டாக கிண்டி விட்டுக்கோங்க.